கேக்குதா? இந்த காதுல கேக்குது. இங்க கேக்குது. கேட்கல. எங்க மைல்டு அது சார். மைல்டா எவ்வளோ டிசிபிள் வரைக்கும் இருக்குது? 30. 30 இருக்கா? மைல்டு 30. 3 frequency 30. நான் 2 நாள் நாசிவேன் போட்டு வர சொல்லுவோம். சொட்டு மருந்து எழுதி தரேன், அன்ஃபிட் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப போகிறேன். புரியுதா? நீங்கள் அப்படியே நில்லுங்க, ஒரு தடவை திருப்பி ஒரு செக் பண்ணுறேன். சரியா? அதுக்கப்புறம் பார்த்துறேன் சார். இன்னும் செக் பண்ணி பார்க்குறேன் சார். நீங்கள் வெளியே வாங்கிட்டு வந்து இப்போ போட சொல்லிட்டு அப்புறம் பவர். சரி, ஓகே. அது வாங்கிட்டு வந்து மூக்கில் போட்டு வெயிட் பண்ணுங்க. மூக்கில், காதில் கிடையாது. கண்டக்டாக இருக்காது சவுண்டு. காலேஜ் கேட்குற பிரச்சனை இருக்கா? இப்படி காலையில் தண்ணி ரத்தம் வந்துருக்கா? கேட்டு போங்க. ஒரு கேஸ் தான் அது போட்டு எடுக்கிறேன், போய் பார்த்துக்கோங்க. சரிங்களா? நீ போறியா? சரி, போயிட்டு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடக்கூடாது. கேட்குதா இல்லை? இந்த காலம் இருக்குது. இந்த சார், அதான் சார், எங்கே சார் இருக்கீங்க? அப்படியா? சரி, ஓகே ஓகே. சரி, ஓகே சார். சரி, ஓகே ஓகே, வாங்க வாங்க. sorry sir. Sampai itu. Okay.
அவங்க பார்த்துட்டீங்களா? இல்ல பாருங்க அவங்க பார்க்காம டேரக்டா இன்னும் எல்லார்கிட்டையும் எல்லா கையிலயும் ஒரு ஆடியோகிராம் கொடுத்து நேம் ஃபில் பண்ண சொல்லுங்க. ஃபில் பண்ண சொல்லிட்டா அவர் இருக்காரு வெளில போயிருக்காரு. அதை கொடுங்க, நான் கொடுத்துறேன் நான். இல்லை ஃபில் பண்ணிக்கலாமா சார்? சொல்லுங்களா, நான் ஃபில் பண்ணிக்கிறேன். காலைல தண்ணி ரத்தம் சீரக மாதிரி வந்திருக்கா? இல்லைங்க சார். வந்ததே இல்லை இது வரைக்கும். இல்லைங்க சார். அந்த மாதிரி கம்சூத்தல் வச்சுருக்கேன். கம்சூத்தல் இருக்கான்னு கேட்டு இல்லைங்க. ஹெட்ஃபோன்ஸ் கொடுங்க. எல்லாரையும் ரெக்கார்ட் பண்ணுங்க. இதை முடிச்சிருக்கேன். ஹெட்ஃபோன்ஸ் போட சொல்லு. கிட்ட வா. அது கேக்குதா? திரும்ப கேக்குதா? நன்றி. திரும்ப என்ன பிரச்சனை இருக்கா? ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? ஹெட்ஃபோன்ஸ் போடுங்க. ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டியது எந்த காதல் கேட்குது? மாற்றி மாற்றி இப்போ எந்த காதல் கேட்டது? சார் லாஸ்ட்டாக ஹெட்ஃபோன் கேட்டதில்ல, எந்த காதல் கேட்டது? ஞாபகம் சரி. இப்போ உங்களுக்கு காது சத்தம் கேட்டதில்ல, எந்த காதில் கேட்டது? டபுள் மாற்றி மாற்றி கேட்டு போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி எந்த காதில் கேட்டது? தெரியல. எது கரெக்டாக திருப்பி இப்போ எந்த காதில் டிக்குன்னு சத்தமே கொடுக்கல. ட்ரை பண்ணுங்க, பொறுமையாக இருங்க.